ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்து நம்ம எபிசோட் 3 தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லைக் போடாமல் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ 8 ஏழாண்டுக்கு தான் வந்திருப்பேன். இங்கே கேம்ப் ஃபயர் போட்டு இவங்க கேஷுவலாக உட்காந்துக்கல, பின்னாடி ஒரு ஆபத்து இருக்கும். அதுவும் இவங்களை வில்லம் போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் இந்த இடத்துல சாரு மாதிரி இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஷீல்டை போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பேன். இருந்தாலுமே இங்கே இருக்கவங்க எல்லாமே ஒரு ஹண்டர்ஸாக தான் இருப்பாங்க. அதனால பயந்தெல்லாம் இருக்க மாட்டாங்க. போய் சண்டை விடணும்னு சொல்லி இவங்களும் சண்டை விடுக்கன்னு இருப்பாங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்காம அந்த இடத்துல இன்னும் எக்கச்சக்கமான எட்டிஸ் வந்துருக்கும். நம்ம ஹீரோ அதை அனலைஸ் பண்ணி பார்ப்பேன். நம்ம ஹீரோக்குள்ளே இப்போ மேஜிக் போயிருக்கோம். எதிர்த்தாப்பில் எக்கச்சக்கமான எட்டிஸ் இருக்கும். இந்த எட்டிஸ் எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க நம்ம யோசிச்சுருப்பேன். அங்கே இருக்கிற நைட்ஸ் நிறைய பேர் செத்துன்னு இருப்பாங்க. ஒரு சில பேர் தான் தப்பிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ இப்படியே விட்ட வேலைக்காது, இது எல்லாத்தையும் நம்ம தான் சமாளித்தரணும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லி இதோட எல்லா அட்டேஷனுமே நம்ம ஹீரோ ஏற்றுக்கிட்டு அவன் வேற ஒரு இடத்துக்கு இது எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருப்பேன். இங்கே இருக்கக்கூடிய பாதி ஹண்டர்ஸ் நைட்ஸும் கூட சொல்லிக்கலாம். அல்ல பிரின்சஸ் இப்பெல்லாம் அல்ல ஒன் ஆஃப் த நைட்டில் இருப்பேன். அதனால ஹண்டர்ஸோ நைட்ஸோ அவங்க எல்லாம் காப்பாற்றுனா நம்ம ஹீரோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா எட்டிஸ் கூட சண்டை விடுப்பேன். நம்ம ஹீரோ ஃபஸ்ட் டைம் தான் பேட்டில் ஃபீல்டில் சண்டை விடாதுங்க. நம்ம ஹீரோ இந்த வாட்டி நம்ம ஸ்பெல் பவர் யூஸ் பண்ணி பார்ப்பான்னு சொல்லி இது வாய் எசச்சா போதும் அந்த விஷயம் அப்படியே நடந்திருக்கும். இவனும் பர்ஸ்ட் ஆட்டுன்னு சொல்லியிருப்பேன். அந்த இடமே அப்படியே பத்திக்கிட்டு இருந்திருக்கும். நிறைய எட்டிஸ் இந்த சேதமாக இருந்திருக்கும். நம்ம ஹீரோ அங்கே இருக்கக்கூடிய எட்டிஸை ஃபயர் பவர் மட்டும் இல்லை, ஐஸ் பவர் யூஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பேன். ஒரு சில எட்டிஸ்லாம் சார்ஜுவேன். கொடூரமாக எக்கச்சக்கமான எட்டிஸ் எவனும் சார்ஜுவேன். இவனே அதை நினச்சி பார்த்துக்க மாட்டேன். இப்போ ஒரு எட்டி எவனு பிடிச்சி வச்சுருப்பேன். அது பேசுன மாதிரி இருந்திருக்காது. இந்த எட்டிஸ் எல்லாமே ஒரு காலத்தில் டீமன் அளவுக்கு போகிறதுக்கும் டீமன் அளவுக்கு இதுக்கும் ஸ்டேட்டஸ்லாம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் டீ ப்ரமோட் பண்ணிப்பாங்க. இதை பற்றி எல்லாமே பக்கத்து டீமன் கிங் தான் சொல்லியிருப்பேன். சரி, நீ அவன் கூட பேசுறது இல்லை. இந்த டீமன் கிங்கும் டே அவன் கேட்குற எந்த விஷயத்தையும் பண்ணிடாத, அவன் சொன்னானா எதையும் செய்யாதுன்னு சொல்லிங்க. என்னடா பேசி இருக்குன்னு தெரியல. அவன் வேற பாஸ்கர் தான் பேசியிருப்பேன். அட உனக்கு தான்ப்பா உதவி பண்ண சொல்கிறேன். அவன் வில்லேஜ் எங்கே இருக்குன்னு காட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன். நீயே கேளுன்னு சொல்ல, அது வேமா அவனை சாரிக்கானு இருக்கும். ஜஸ்ட் நிமிஷம் நம்ம ஹீரோ அதை போட்டு திரும்ப நீ என்னத்தை பேசுனேன், இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டே நம்ம ஹீரோ எப்படியோ அதை அடிச்சு பிடிச்சி அதுகளோட வில்லேஜ் இருக்க இடத்து இவனும் வந்துருப்பேன். அதை அடிமமாக்கி தான் இவனு கூட்டி வந்திருப்பேன். சரி உள்ள போலாமே சொல்லி இவனும் உள்ள போயிருப்பேன். அதே சமயம் இவனோட டீம்மேட்ஸ் கூட ஹண்டர்ஸ் நிறைய வந்துருப்பாங்க. அதில் கூட பிரின்சஸ் இன்னும் ஒருத்தர் மட்டும் சார் அவன் என்ன தெரியலன்னு சொல்ல கூட இருக்க நைட் தான் அவன் கண்டிப்பாக செத்துருப்பேன். இல்லை எங்கேயாச்சும் ஓரமாக போய் ஒதுங்கி இருந்திருப்பேன். கவலைப்படாங்க அவங்க இந்த உயிரோட பேரில் செத்துருப்பேன்னு சொல்லி நைட் கேஷுவலாக பேசிட்டு இருப்பேன். நம்ம ஹீரோ இந்த இடத்துக்கு வந்தோடனே நிறைய எட்டிஸ்லாம் அவனை சுத்து போட்டுருந்தோம். நம்ம ஹீரோ உனக்கு மாதிரி தான் கூட சண்டை விடாமல் அமைதியாக இருக்கேன். நான் உங்கள் தலைவனை பார்க்கணும்னு சொல்ல இந்த இடத்துல தலைவர் எல்லாம் அவனும் இருந்துப்பேன். அந்த தலைவன் நம்ம ஹீரோ பார்த்ததுக்கப்புறம் தன்னை இருந்துப்பேன். நம்ம ஹீரோ இவன் மட்டும் நம்ம பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கலன்னா இவன் அசால்ட்டாக போட்டு இல்லைன்னு சொல்லி கையிலே ஒரு பொருளை வச்சுருந்துருப்பேன். பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வராட்டி இவனை போட்டு செஞ்சிடலான்னு தான் வச்சுருப்பேன். நம்ம ஹீரோ இங்கே ஒரு சேஃப் ஹவுஸ் இருக்குல்ல, அந்த சேஃப் ஹவுஸ் தான் இவனோட ஃபேமிலி பற்றியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதை தெரிஞ்சுங்கலேருந்து இவனு வந்திருப்பேன். இந்த எட்டி இவனை பார்த்து ஸ்டன்னாக இருக்கும்ல, அது ஏன்னா இவனோட கண்ணு அப்படியே க்ரீன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய மனுஷன் வந்தானா அவனோட ஃபேமிலி பேரை தெரிஞ்சுக்கிட்டு அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லி இவங்களோட முன்னோர்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஹீரோட வம்சாவளியில் சேர்ந்தவங்க இந்த எட்டிஸ் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்பாங்க. அதனால தான் நம்ம ஹீரோ அதுக்குன்னு எதுவும் பண்ணியிருக்காரு. பாப்பா தம்பி இவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயின்னு சொல்லி மலைப்பகுதியோட உச்சியில் போயின்னா இவனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இதுக்கடியே தான் உனக்கு தேவையான எல்லா விஷயமே இருக்குது. இதுக்குள்ளே நாங்களே போக மாட்டோம், ரொம்ப ஆழமாக வந்திருக்கோம். ஆனால் உனக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் இதுக்குள்ளே தான் இருக்குது. போகிறோன்னா போப்பான்னு இல்லை. நம்ம ஹீரோ ஃபஸ்ட் தங்கியிருப்பேன். ஆனால் இன்ஃபர்மேஷன் தேவை. நம்மளோட ஃபேமிலியோட ப்ரைடை திரும்ப கொண்டோம்னா நம்ம போய் தான் ஆகும். உதிச்சுடுற கைப்பிலேருந்து நம்ம ஹீரோ குதிச்சுன்னு இருப்பேன். ஹீரோடைய டீம் டே நீ செத்துருவடா ஏதாச்சும் பண்ணன்னு இல்லை. நம்ம ஹீரோ சேஃபாக தானே இருப்பேன். அங்கே ஒரு வீடு தான் இருக்கும். அண்டர் கிரவுண்ட் நல்லா பங்கர் கட்டி வச்ச மாதிரி அங்கே ஒரு வீடு இருக்கும். நம்ம ஹீரோ அது ஓப்பன் பண்ணலாம் ட்ரை பண்ணால் அது ஃபுல்லாக ஸ்பெல்லால் லாக் பண்ண மாட்டேருக்கோம். நம்ம ஹீரோ எப்போ திறந்து உள்ளே போகிறது, இதுக்குள்ளே தான் நமக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. என்ன பண்ணுறது சொல்லி யோசிச்சு இவன் கையில் தான் அந்த பென்டென்ட் வச்சிருப்பேன்ல, அந்த பென்டென்ட் அவனு யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ண அடுத்த செகண்ட் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிருக்கும். உள்ளே போய் பார்த்தா அது பிரம்மாண்டமான மாளிகமாக இருக்கும். எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய எல்லா புக்ஸுமே இந்த இடத்துல இருக்கும். நம்ம ஹீரோ கெஞ்சி கேட்டு பேரில் டீமன் கிட்ட மேஜிக் சொல்லித்தரான்னு சொல்லி, ஆனால் அதெல்லாம் தேவையே இல்லை. இங்கே தான் அவனுக்கு தேவையான எல்லா புக்ஸுமே இருக்கும். நம்ம ஹீரோ இந்த புக்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருந்தேன். இப்போ தான் ஒரு புக் இருக்கும். இவங்களோட ஃபேமிலி பேரை போட்டு மெல்விங்கர் ஃபேமிலி தான் இவனோட ஃபேமிலி பேராக இருக்கும். அந்த பேரை போட்டு அந்த இடத்துல ஒரு புக் இருக்கும். நம்ம ஹீரோ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அந்த புக்கில் இவனுக்கு ஒரு வாய்ஸ் கேட்டுங்களேன், நம்ம ஃபேமிலியோட ஒரே டியூட்டி டீமன்ஸ் எல்லாம் சாடிக்கணும், அது எல்லாத்தையும் வளர விடக்கூடாது, இதுதான் நம்ம ஃபேமிலியோட ஒரே டியூட்டி, அது எல்லாத்தையும் நீ தான் ஒவ்வொன்றா சாடிக்கணும். சாடிக்கிறனா சாப்பிட்றது 50 டீமன்ஸையும் சாப்பிடு, அதோட பவர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணு. இதை காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அடுத்து வர வம்சாவளிக்கு நீ தாண்டா ஒரு விதி விலக்கா இருப்ப. அதனால நீ தாண்டா நம்ம வம்சமானத்தை காப்பான்னு சொல்லி இந்த புக்கை யார் படித்தாலும் சரி தான் அவங்க தான் இவங்க வம்சத்துக்கு அடுத்த ரோல் மாடல் மாக்க அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு இவங்க தான் இந்த நாலேஜ் எல்லாத்தையும் பாஸ் பண்ணுவாங்க. அப்படி இவங்க ஓவராலாக சூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம ஹீரோக்கான டெஸ்ட்டும் என்ன ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோ ஆல்ரெடி ஒரு டெஸ்ட்டை பாஸ் பண்ணிப்பேன். அதனால இப்போ அவனுக்கு இந்த டெஸ்ட் இது ஒரு அசைன்மெண்ட்னே சொல்லலாம். இந்த அசைன்மெண்ட் நம்ம ஹீரோ ஸ்டார்ட் ஆகிக்கும். நம்ம ஹீரோ அப்படியே வேற ஒரு இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகிருப்பேன். இது என்னடான்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு எதுவும் இருக்காது. பின்னாடி ஒரு நின்றுப்பாரு. இவர் யாரும் சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துக்கல. அவரும் நான் அந்த இடத்தோட கைடுன்னு சொல்லிப்பாரு. இவர் தான் நம்ம ஹீரோட வம்சாவளியோட முன்னோராகவே இருந்திருப்பாரு.
ஒரு 5 பேர் இருப்பாங்க. அந்த 5 பேர்ல ஒன் ஆஃப் த மெம்பர் இவராக தான் இருப்பார். அந்த 5 பேருக்கு ஹெட்டே இவராக தான் இருப்பாரு. இவர் தான் மேஜிக் சிஸ்டத்தை எப்படின்னா உருவாக்கி வச்சிருப்பாரு. இவங்க இருக்க இடத்துல அந்த மேஜிக் டவர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணது இந்த மெல்விங்க ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என் ஃபேமிலி மொத்தமாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டவரோட கண்ட்ரோல் இப்போ வேற ஆள் கைக்கு போயிருந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மேஜிக் சிஸ்டத்தை உருவாக்க காரணம் இவராக தான் இருப்பாரு. இவரை இங்கே இருக்கக்கூடிய டீமன் வின்டர் சேஜ்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் யாருக்கும் அவனை சொன்னது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தான் சொல்லிப்பேன் சொல்ல. ஆமாம் அது அந்த டீமன் கிங் தான் சொல்ல தெரியும். அவன் தான் சொல்லிப்பேன் சொல்லி அவனை நான் பார்த்துக்கிறேன் சொல்லி இவர் கொஞ்சம் லைட்டாக டெஸ்ட் ஆகி போயிரு. பரவாயில்ல நீ முதல் டெஸ்ட்டை பாஸ் பண்ணிட்ட, அந்த டீமனையும் முடிஞ்சிருக்க, உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இவனுக்கான அசைன்மெண்ட் பண்ணால் இவரும் ஸ்டார்ட் பண்ணலாம் இருப்பாரு. ஆனால் அசைன்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த அசைன்மெண்ட்டை நான் ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் உன்னால் திரும்பி போக முடியாது. காலச்சக்கரை சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல நீ ஒன்ஸ் மாட்டிக்கிடுவ, இல்லை இந்த இடத்துலேருந்து நான் கொடுக்குற அசைன்மெண்ட் முடிச்சுட்டு வெளியே போவேன். இது ரெண்டத்தில் ஏதாச்சும் ஒன்று நீ தான் சூஸ் பண்ணணும். என்ன எதை சூஸ் பண்ண போறேன்னு சொல்லி இவரும் கேட்டுப்பாரு. நம்ம ஹீரோ எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறேன். ஒன்ஸ் இவன் இந்த அசைன்மெண்ட்டை நான் சூஸ் பண்ண சொல்லிட்டேன்னா காலச்சக்கரை சொல்லிக்கிட்டே இருக்கும். இவன் இந்த இடத்துல வெளியிலே போக முடியாது. வெளி உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கு கனெக்ஷன் கம்ப்ளீட்டாக கட் ஆயிரும். நம்ம ஹீரோ கண்டிப்பாக இங்கே நடக்கூடிய இந்த டெஸ்ட்டை முடிச்சாகணும். இங்கே டைம்ன்ற ஒன்றே இருக்காது, நேரம் போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ நேரம் போனே தெரியாது. இந்த உலகத்துலேருந்து நம்ம ஹீரோ ஒருவேளை இந்த அசைன்மெண்ட் முடிச்சுட்டு போனால் கூட எவ்வளோ நேரம் போயிருக்குன்னு நம்ம ஹீரோ தந்துக்காது. இவன் இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருந்தால் கூட வெளியில் எவ்வளோ நேரம் போயிருக்குன்னு அவனுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட பலாயிரம் வருஷங்கள் கூட வெளியில் போயிருக்கான், இல்லை ஒரு சில மணி நேரம் கூட போயிருக்கான். நம்ம ஹீரோக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்காது. ஆனால் நம்ம ஹீரோ இந்த டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற சாய்ஸை நம்ம ஹீரோட்ட அவருங்க எடுப்பாரு. என்னப்பா நீ என்ன சொன்னாலும் சரிட்டா, நீ வேணான்னு சொன்னா இங்கேருந்து நான் அவனை அனுப்பி வச்சிருந்தோம்ல. நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறேன். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே செத்துருப்பாங்க, அவங்களோட டீமன்ஸ் கூட சண்டை தான் செத்துருப்பாங்க. அப்படி எல்லா டீமன்ஸையும் அழிக்கணும்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே முடிவெடுத்துருந்தாங்க. இப்படிப்பட்ட ஃபேமிலியில் பிறந்துட்டு நான் வரதா சான்ஸே இல்லை. நான் அந்த அசைன்மெண்ட் எடுத்துக்கிறேன். நான் அந்த அசைன்மெண்ட்டில் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிப்பேன்னு சொல்லி நம்ம ஹீரோ அசைன்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிப்பேன். அசைன்மெண்ட் ஸ்டார்ட் ஆனாது செகண்ட் ஒரு பிளாஸ்ட் ஏற்படுக்கும். அந்த காலச்சக்கரம் அது சுலவாக இருக்கும். அப்படியே பிளாஸ்ட் ஏற்பட்டு ஒரு டைமும் ஸ்டார்ட் ஆகிருக்கும். இந்த இடத்துல இருந்து இவனை வேற ஒரு இடத்துக்கு அவரும் டெக்ட் பண்ணிப்பாரு. உனக்கான அசைன்மெண்ட் எதில் தான் பாருக்கு, ஏது இந்த எம்ஏஎம் சொல்லி நம்ம ஹீரோ எடுப்பேன். ஆமாம் சாதாரண எம்ஏஎம் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது, நீ என்ன அசைன்மெண்ட் ஏற்றுக்கிறியா அப்படின்னு சொல்ல. கண்டிப்பாக ஏற்றுக்கிறியா சொல்லியான்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்டுப்பேன். இந்த இடத்துல நீ நல்லா ஊத்து பார்த்தீங்கன்னா உனக்கே தெரியுதுல்ல, அந்த இடத்துல ஐஸ் மவுண்டன் கிங் அப்படின்ற ஒன்று இருந்திருக்கும். இது யாருன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்டுப்பேன். இங்கே இருக்கக்கூடிய எட்டிஸ் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இவர் டீமன்ஸ் ஈக்குவலாக நமக்கு பவர் இருக்கும்னு சொல்லி ஒரு ப்ரைடோட வச்சிருந்திருப்பாரு. இவர் தான் இந்த இடத்தோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் கிங்காக இருந்திருப்பாரு. எட்டிஸ் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தவர் இவராக தான் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த கிங்கும் இவராக தான் இருந்திருப்பாரு. இவர் இருக்க சமயத்தில் டீமன்ஸ் ஈக்குவலாக எட்டிஸும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் டீப்பர் மவுண்ட் ஆகிருப்பாங்க. இந்த எட்டிஸோட இந்த தலைவன் இந்த கிங்கை பற்றினா நீ வந்து சாதிக்கணும். அவனுக்கு ஒரு பட்டப்பு இருக்கு, ஐஸ் மவுண்டன் கிங் அப்படின்றது. அவன் சாதாரண ஆள் கிடையாது, அவனை செகண்ட் டீமன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை நீ அவனை சாடிச்சனா உனக்கு அவன்கிட்ட இருக்க எல்லா பொருளுமே கிடைச்சிடும். நீ அவனோட சீலை அப்சர்வ் பண்ண சொல்ல. என்ன சீலை நம்ம ஹீரோ கேட்டுப்பேன். சீலை பொறுத்த வரைக்கும் இந்த டீமன்ஸ்லாம் இருக்குல்ல, அது மக்கள்கிட்ட இருந்து நிறைய எமோஷன்லாம் பண்ண அப்சர்வ் பண்ணும். அவனோட கோபம் பயம் அந்த மாதிரி எல்லா எமோஷனும் பண்ணா அது அப்சர்வ் பண்ணி அதோட ஹார்ட்ல வைக்கும். எல்லா ஈவல் டிசைருமே பண்ணா அதுக்குள்ளே தான் இருக்கும். அதுதான் சீலுன்னு வாங்க. அந்த சீலை நீ வந்து அப்சர்வ் பண்ணா ஒன்ஸ் நீ அதை அப்சர்வ் பண்ணா உனக்குள்ள எல்லா பொருளுமே கிடைச்சிடும். அது இருக்க எல்லா பொருளுமே உனக்கு கிடைச்சிடும். அதுதான் நீ ஆல்ரெடி பண்ணியிருப்ப. அந்த டீமன் கிங்கோட பவரை நீ தான் அப்சர்வ் பண்ணிப்பா. உன் கையை பார்த்தாலே தெரிஞ்சுள்ள நம்ம ஹீரோ கையில் அந்த சீல் வந்துக்கும். அப்போ இதுதான் அந்த அசைன்மெண்ட்டா, நான் அந்த ஐஸ் மவுண்டன் இந்த சாடிக்கணுமா அவ்வளோதான். நான் சிம்பிளாக சொல்ல மீனிங் நினைக்கிற மாதிரி இருக்காது. நீ ஃபஸ்ட்டு உள்ளே போ, உனக்கு எல்லாம் தெரியும் சொல்லி நம்ம ஹீரோவை இவரும் உள்ளே அனுப்பி வச்சிருப்பாரு. இதான் நம்ம ஹீரோட ஃபஸ்ட் அசைன்மெண்ட் இருக்கும். இதில் ஒரு வேலை அவன் தோத்தானா என்ன நடக்கும் கூட நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்காது. சரி உள்ளே போக சொல்லி இவனு உள்ளே போ. அடுத்த செகண்டே போயிட்டா இந்த இடத்துல எட்டிஸ்லாம் நிறையா வந்திருப்பாங்க. அந்த எட்டிஸ்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தர் வந்திருப்பேன். அந்த எட்டிஸில் இருக்க தலைவன் உடனே நான் எங்கள் ராஜா பக்கத்தில் கூட வர மாட்டேன், என்ன தைரியத்தில் இந்த இடத்துல வந்த நீ இந்த இடத்துல சாப்பிட்றேன்னு சொல்லி அவனும் நல்லா பேசிட்டு இருப்பேன். என்னடா அந்த எட்டிஸ்க்கு இவ்வளோ அறிவு இருக்கா, இவங்களாம் பேசலாம் செய்றாங்க. சரி யாராக இருந்தாலும் சரிதான், இவங்க நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் நம்ம அந்த சீலோட பவர் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஹீரோ ஆல்ரெடி அந்த டீமனை சாதிச்சுப்பல, அந்த பவரை நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மகிட்ட இருக்க பவரை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதான் நம்ம மொதல் அசைன்மெண்ட். இதுலேயே சீட்டிங் மட்டுமா இருக்கும். நம்ம சீல் பவர் யூஸ் பண்ணாமல் இங்கே இருக்கக்கூடிய ஐஸ் டீமன் இங்கே சாடிச்சு அதோட பவர் அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சீல் பவரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தெரியும் எந்த சீல் பவரை யூஸ் பண்ணலாம். என்ன ஒரு சில எட்டிஸ் தானே இருக்குது. இந்த எட்டிஸோட தலைவனை ஃபஸ்ட்டு சாதிச்சாலே இந்த வாளுகள்லாம் ஓடி போயிருங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டு தலைவனை சாடி பண்ணி நம்ம ஹீரோ அசால்ட்டாக நினச்சி நிற்பேன். ஆனால் அவன் கண்ணி வைக்கிற நேரத்தில் அவனை கழுத்தில் கத்தி இறக்கி நம்ம ஹீரோவை சாகடிச்சு நிற்பாங்க. நம்ம ஹீரோட செத்து போயிட்டு சொல்லி அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்ற கேள்வியோட இந்த எபிசோடு முடிக்காங்க. ஸோ மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணா இதேமாதிரி எல்லா வீடியோலாம் மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சீன வீடியோ. டேக் கேர், பை கைஸ்.